குளிரூட்டலும் வழி சீராக்கலும் தொடர்பாக நான் கொஞ்சம் பார்ப்போம். Today we are going to discuss about the basic knowledge about the refrigeration and air conditioning. Basic knowledge of the refrigeration and air conditioning. குளிரூட்டலும் வழி சீராக்கலும் அல்லது குளிரூட்டலும் வாயு சீராக்கலும் தொடர்பாக அடிப்படையாக சில விடயங்கள் எடுத்தாராய். இது நான் ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் ஒவ்வொன்றாக விளங்கப்படுத்தி ஆங்கில மொழியிலேயும் எழுதி அந்த ஆங்கில மொழியில நீங்கள் எழுதின அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸை உங்களுக்கு வைவாக வச்சு அதுக்குரிய அசஸ்மெண்ட்டும் செய்ததுக்கு பிறகுதான் நான் இப்போ உங்களுக்கு இதை சொல்கிறேன். ஆகவே நீங்கள் தற்போது இந்த விடயத்தில் பூரணத்துவம் உள்ளவர்களாக மாறுவது மாத்திரமல்ல, தமிழ் மொழி மட்டுமில்லை, நீங்கள் தமிழ் மொழி மூலம் பாடநெறியை பயின்றாலும் ஆங்கில மொழி மூலம் நீங்கள் அதை விளங்கிக் கொள்ளும் அளவிற்கும் எழுதிக் கொள்ளும் அளவிற்கும் ஆற்றல் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே உங்களுடைய ஆர்வத்துக்கு எனது பாராட்டுக்கள். நான் நேற்று கேட்டபோது ஆங்கிலத்தில் சொல்லவா refrigeration and air conditioning என்று தமிழில் தந்தபோது நீங்கள் எல்லோரும் ஒருவித்த குரலில் ஓம் ஓம் என்று சொன்னது எனக்கு ஒரு பாரிய திருப்தியை தந்த. என்ன காரணம் என்றால் நீங்கள் அதை கற்றுக்கொள்வதற்கு ஆவலோடு இருக்கிறீர்கள். ஆகவே உங்களுக்கு ஆங்கிலம் தெரியாது, ஆங்கிலம் நாங்கள் கற்கவில்லை, ஆங்கிலத்தில் அறிவு குறைவது என்றால் அதுக்கு நீங்கள் அல்ல முழு பொறுப்பு. நீங்கள் என்னுடன் இருந்திருந்தால் என்னுடன் இருக்கும்போது நீங்கள் பூரண அறிவு ஆங்கில அறிவு உள்ளவராகத்தான் வெளியில் செல்வீர்கள். பின்பு டிப்ளமா கற்பதற்கு இந்த ஆங்கில அறிவு உங்களுக்கு ஏதுவாக இருக்கும்போது நீங்கள் என்னை நினைவு கூறுவீர்கள். இன்றைக்கு பார்த்தோம்டா refrigeration and air conditioning என்று சொன்னால் தமிழில் குளிரூட்டலும் வழி சீராக்கலும், குளிரூட்டலும் வழி சூறாக்கலும், குளிரூட்டலும் வழி சீராக்கல் பார்த்தோம்னு சொன்னால் குளிரை உண்டு பண்ணுவதும் வழியை சீராக்குவது. இப்ப இதோட என்ன, இது எப்படி நடக்குது என்று பார்த்தோம்னா எல்லாத்தையும் சம்பந்தப்பட்ட முக்கியமான ஒரு மூடிய தொகுதி, ஒரு மூடிய தொகுதி. அதெல்லாம் இந்த சம்பந்தப்படுறதுல மிகவும் முக்கியமானது குறிப்பிட்ட தொகுதி. There is a system. When we take about this system, what is a system? If it is closed, that is a closed system, மூடிய தொகுதி. If it is open, that is a open system. திறக்கப்பட்டிருந்தா open system, மூடி இருந்தா closed system. ஃப்ரிட்ஜ்ல கதவு திறந்திருந்தா open system, ஃப்ரிட்ஜ்ல கதவு மூடி இருந்தா, காரினுடைய கதவு திறந்திருந்தா, கதவு மூடி இருந்தா closed system. அதே போன்று அறையினுடைய கதவு, நாங்கள் குளிரை பெறுகின்ற அறையினுடைய கதவு மூடப்பட்டிருந்தா, அதை திறக்கப்பட்டிருந்தா therefore the first one is the system. You know that. தந்தி அது இங்கிலீஷ் ஆங்கிலம் எல்லாம் பார்த்தோம். இப்ப இந்த தொகுதியோடக்குள்ள இந்த மூடிய தொகுதி என்ன நடக்குதுன்னு பார்த்தா, இந்த குளிரூட்டல் எப்படி நடக்குது, வழிசீராக்கல் எப்படி நடக்குதுன்னு பார்த்தா அதுல மிகவும் முக்கியமானது சக்தி. என்ன எல்லாத்துக்குமே சக்தி தேவை, உன்னை இயக்கிறதுக்கு சக்தி தேவை, எனர்ஜி. This is a very important to do all the function, maybe the mechanical, maybe the electrical, everything there will be a energy, சக்தி. இதை பயன்படுத்த சக்தி. வேலை செய்யும் ஆற்றல் உள்ள தொகுதிகள் சக்தி எனப்படும். வேலை செய்யும் ஆற்றல் உள்ள தொகுதிகள். சக்தியினுடைய சர்வதேச அலகு ஜூல். சக்தியினுடைய சர்வதேச அலகு ஜூல். சக்தியினுடைய சர்வதேச அலகு ஜூல். இந்த சக்தி எடுத்து பார்த்தோம்னா இந்த சர்வதேச அலகு ஜூல், அதை நாங்கள் ஏஆல் குறிப்பது வழக்கம். இதே நம்ம சம்பந்தப்பட்ட சக்தி. ஒரு பொறிமுறை சக்தி ஃப்ரிட்ஜில் அப்படி இயக்குது கம்ப்ரெசரை. மின் சக்தி, மின்ன கொடுக்க சக்தி முதலாவது. இரண்டாவது உள்ளுக்கு என்ன முக்கியத்துவம் வாய்ந்தது, அங்கே உள்ளுக்கு என்னதை கூட்டி குறைக்கும், அந்த பெட்டிக்குள்ள என்னதை கூட்டி குறைக்கும், வெப்பம். இரண்டாவது முக்கியமானது வெப்பம். The second one is the heat. What is heat? It is some sort of energy. What is heat? It is some sort of energy. What is the unit of the energy? Joule. Therefore heat unit also joule. Heat unit also joule. சக்தியின் ஒரு தோற்றம் வெப்பம். வெப்பம் கூடும்போது சூடா இருக்குது, வெப்பம் குறையும் போது குளிர் இருக்குது. ஒரு மூடிய தொகுதியில் வெப்பம் வெளியிடப்படும் போது அந்த மூடிய தொகுதி என்ன இது உள்ளுக்கு குளிராகுது. வெப்பத்தை உள்ளுக்கு எடுக்கும் போது அந்த மூடிய தொகுதி என்ன ஆகுது
சூடாக இருக்கு. அப்ப என்ன செய்யறோம், அந்த மூடிய தொகுதிக்குள்ள கண்டிஷன் ஆக்குறாங்க. ஏன் கண்டிஷனிங், ரீஃப்ரிஜரேஷன், குளிரூட்டலும் வடி சீராக்கல் மட்டும் வருது. விளங்கிட்டா? அவை முதலாவது வந்து என்ன சவான், ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் த எனர்ஜி, தி செகண்ட் ஒன் இஸ் த வெப்பம். இந்த வெப்பத்தை எடுத்து பார்க்க போல அடுத்தது என்ன சம்பந்தப்படுது, இந்த வெப்பத்தில் இருந்து வந்து அடுத்தது என்ன, வெப்பநிலை. வெப்பநிலை டெம்பரேச்சர், வெப்ப படிநிலை வெப்பநிலை எனப்படும். வெப்ப படிநிலை எனப்படும். வெப்ப படிநிலை வெப்பநிலை எனப்படும். ஆனால் வெப்பநிலையின் அலகு ஜூல் அல்ல, வெப்பத்தினுடைய அலகுதான் ஜூல். ஒரு குளிரூட்டல் குளிக்குள்ள ஒரு அறைக்குள்ள இருக்கிறீங்க, அங்க வெப்பநிலை குறைந்து கொண்டு வரக்குள்ள நீங்க என்ன உணர்வீங்க, குளிர கூல. வெப்பநிலை கூடிக்கொண்டு வரக்குள்ள நீங்க என்ன உணர்வீங்க, வளிமண்டலம். இதுக்கு ஒரு வெப்பநிலை இருக்கு, என்ன வளிமண்டல வெப்பநிலை, அட்மாஸ்பியரிக் டெம்பரேச்சர். First one is the energy, second one is the heat, third one is the temperature. வெப்பநிலை. இந்த வெப்பநிலைக்கு என்ன அலகு என்று பார்த்தா நாங்க செகண்ட் ஒன் இஸ் த வெப்பம், தேர்ட் ஒன் இஸ் த வெப்பநிலை. ஆகவே இந்த வெப்பநிலையை பாகை சி செல்சியஸ், பாகை F ஃபாரன்ஹைட், இது வந்து கே கெல்வின், கே கெல்வின், பாகை ஃபாரன்ஹைட், பாகை செல்சியஸ், ஃபாரன்ஹைட், செல்சியஸ், கெல்வின். அதாவது சர்வதேச அலகு கெல்வின், சர்வதேச அலகு வெப்பநிலையுடைய சர்வதேச அலகு கெல்வின். Therefore, the first one is the energy, second one is the heat, third one is the temperature. The temperature we can measure by using Celsius, Fahrenheit or the Kelvin. ஆகவே இந்த செல்சியத்துக்கும் ஃபாரன்ஹைட்டுக்கும் இந்த கெல்வினுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. செல்சியஸுக்கும் ஃபாரன்ஹைட்டுக்கும் கெல்வினுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அந்த தொடர்பு என்னன்னு எடுத்து பார்ப்போம். பார்க்கறதுக்கு முதல் ஒரு செல்சியஸை ஃபாரன்ஹைட் அப்படி மாத்திர, செல்சியஸை கெல்வின் அப்படி மாத்திர, ஒரு ஃபாரன்ஹைட்டை கெல்வின் அப்படி மாத்திர, அல்லது ஃபாரன்ஹைட்டை செல்சியஸ் அப்படி மாத்திர. ஓகே, அதாவது there is a connection between the Celsius, Fahrenheit and the Kelvin. Then we should have to be study. We have to have study about the how to convert the Celsius to Fahrenheit, how to convert to Celsius, Fahrenheit to Celsius, how to convert to Celsius to Kelvin, how to convert to Fahrenheit to Kelvin. There is an equation. I will tell that. நான் அதை பற்றி சொல்றேன். அதுக்கு ஒரு சமன்பாடு உண்டு என்று பார்க்கக்குள்ள இரண்டாவது வெப்பநிலையை பார்த்தா அந்த அறைக்குள்ள குளிருது, அந்த காருக்குள்ள குளிருது, ஆட்டோமொபைல் ஏர் கண்டிஷனிங், அல்லது ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ள குளிராகுது. ரெண்டாங்க சம்பந்தப்படுற அடுத்தாடாரு ஈரப்பதன், மாய்ஸ்டர். அங்க வந்து ஈரப்பதன் என்ன அதிகரித்து கொண்டு போகும், ஈரப்பதன் என்ன செய்யும், குறைந்து கொண்டு போகும். Moisture will be increase, moisture will be decrease. Okay, there is one. Finally, this one is the very important folks. Amukam, pressure. அமுக்கம் அதுக்கு அழகு இருக்கு, அதுக்கு வரவிலக்கணம் இருக்குது. அது நாங்கள் அடுத்த இதில் பார்ப்போம். அமுக்க சம விசைங்கள் பரப்பு அப்படின்றலாம் இருக்கு. அது என்ன ரெண்டு விஷயத்தை நாங்கள் அடுத்த லெசனில் நான் சொல்லுவேன். இல்லைங்கண்ணே, இந்த இதில் அமுக்கத்துக்கும் அழகு இருக்குது, அமுக்கத்தில் பல அழகு இருக்குது. அதாவது நியூட்டன் மீட்டர் -2, பாஸ்கல், பார், அட்மாஸ்பியரிக் பிரஷர். அடுத்தது வந்து PSI, பவுண்ட் per square inch. அவை PSI-யில் அளக்கலாம், நியூட்டன் மீட்டர் -2-ல் அளக்கலாம், பாஸ்கல் அளக்கலாம். இப்படி பல அலகுகள் இருக்குது. எல்லாத்துக்கும் அலகு இருக்குது தானே, சர்வதேச அலகுகள் இருக்குது. பாஸ்கல். Therefore, if we consider about the pressure, the other one is the pressure. Therefore, basic unit. There is a unit. We can measure the pressure by using Pascal, by using Newton meter -2, by using bar. These are the units. ஆகவே அடுத்து சம்பந்தப்படுறது யாரு? அடுத்து சம்பந்தப்படுறது யாரு? அமுக்கம். இந்த அமுக்கம் எல்லாம் பார்க்கணும். திரும்ப கனவளவு சம்பந்தப்படும். என்ன சிறிய பட்டி, பெரிய பட்டி, டபுள் டோர் ஃப்ரிட்ஜ், கார், அறை, அறை பெரிய பெரிய அறையா இருக்கும். கோல் கூட நீளம் அகலம் உயரம் கூட கூட அறையுடைய கொள்ளளவு மாறும். விளங்கானே அது கனவளவு. அடுத்தது சம்பந்தப்பட்டது கனவளவு, ஒளியும் ஒளியும். ஆகவே
குளிரூட்டலும் வழி சீராக்கலும் என்றால் என்ன? இப்ப நீங்க சொல்ல போறீங்க, நான் ஏற்கனவே சொன்னேன். சொல்லுங்க, குளிரூட்டலும் வழி சீராக்கலும் என்பது நான் சொல்லக்கூடிய நீங்க முடிங்க. ஒரு மூடிய தொகுதியினுள் வழியானது சீராக்கப்படுவதற்கு, குளிரை கொடுப்பதற்கு அமுக்கம், அடுத்தேன வெப்பநிலை, ஈரப்பதன், வெப்பம் என்பன கனவுகள் என்பன கட்டுப்படுத்தப்பட வேண்டும். குளிரூட்டல் என்றால் வழி சீராக்கல். அதை செய்கிறதுக்கு அதில் மொய்ஸ்டர், ஈரப்பதம் கட்டுப்படுத்தப்படணும், வெப்பநிலை கட்டுப்படுத்தப்படணும், அமுக்கம் கட்டுப்படுத்தப்படும், அமுக்கம் கட்டுப்படுத்தப்படும். அவை உங்களுக்கு தெரியும். வழி சீராக்கல், குளிரூட்டல் என்றால் என்ன, வழி சீராக்கல் என்றால் என்ன, வாயு சீராக்கல் என்றால் என்ன. ஆகவே நாங்கள் இங்கிலீஷ்ல சொல்ல போறோம். நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு சொல்லி தந்தேன். இது தமிழ் மீடியம் கோர்ஸ், எங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க தேவையில்லை இருக்கக்கூடாது. படிக்க கிடைச்சது படிக்கிறோம். ஏர் கண்டிஷனிங் இஸ் டிஃபைன்ட் as the process of air conditioning is defined as the process of அப்புறம் heating air. Very good heating air. நான் இதுல செய்த உங்களுக்கு பைவாக பேசிட்டேன். Air conditioning is defined as the process of heating air so as to control temperature, moisture, water vapor in the air. Temperature, pressure, water vapor in the air, moisture. We have to control. Therefore, air conditioning is defined as the process of heating air. Therefore, in the air conditioning or the refrigeration process, we have to be controlled. We have to be considerate about the energy. Second one is heat. Third one is temperature, pressure, everything. But எல்லாத்தையும் செய்யக்கூடாத ஒரு தொகுதியாக மாறும். ஆகவே இதில் பொறிமுறை இயந்திரவியல், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இலத்திரன், அதாவது எலக்ட்ரிக்கல், மின் பொறியியல் சம்பந்தப்படுது. என்ன? Therefore, when we consider about the AC, when we consider about the automobile AC, or the window AC, or the split AC, or the inverter AC, or the package AC, or the central AC, or the automobile air conditioner, where there will be two type of the engineering. The first one is the mechanical engineering. The second one is the electrical engineering. முதலாவது பொறிமுறை இயந்திரவியல், பொறிமுறை இயந்திரவியல். அடுத்தது மின் இயந்திரவியல். ரெண்டுமே இருக்குது. என்ன காரணம்னா, நாங்கள் முன்ன கொடுத்து தானே செய்யணும். முன்ன கொடுத்தோன்னா ஒரு இயக்கம் நடக்குது. என்ன இயக்கப்படும் நடக்குது. இயக்கம் நடக்கக்குள்ள நாங்கள் வேலை செய்யப்படுது. வேலை செய்யக்குள்ள சக்தி உண்டாகுது. அந்த சக்தியின் ஊடாகத்தான் அந்த பலு உண்டாக்கப்படுது. அதன் ஊடாகத்தான் அந்த ஏசி சிஸ்டம் இயங்குது. ஆக இந்த ஏசி ஒன்று செய்யறதுக்கு நீங்கள் திரும்ப கூட வாயில் என்னன்னு சொல்லுங்க. என்னென்ன பார்க்கணும்? முதலாவது சக்தி, இரண்டாவது வெப்பம், மூன்றாவது வெப்பநிலை, நாலாவது அமுக்கம், அஞ்சாவது ஈரப்பதன். இவைகள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். இப்போ எல்லாருக்கும் விளங்கிதானே? Today lesson we look about the what is refrigeration and air conditioning. Therefore we have to concern about the energy, heat, temperature, pressure, moisture, or the water vapor in the closed system. The system is open, it is called the open system. When the system is closed, it is a closed system. Another ACO, அல்லது ஃப்ரிட்ஜோ, அல்லது வழி சீராக்கல் எனக்கு என்ன செய்யக்கூடாது? என்ன தொகுதியாக காணப்படணும்? மூடிய தொகுதியாக காணப்படும். விளங்கிதானே எல்லாருக்கும்? ஆகவே நீங்க இப்ப பூர்ண திருப்தியானே? ஓகே. டோட்டலும் வழி சீராக்கலும் என்ன? அதன் தமிழ்ல சொல்லுங்க, என்ன அர்த்தம்? அதுக்குரிய பர விளக்கணம் என்ன? குளிரூட்டலும் வழி சீராக்கலும் என்ன? ஒரு மூடிய தொகுதியினுள் அதாவது கட்டுப்படுத்தணும். என்ன கட்டுப்படுத்தணும்? என்னென்னத? வெப்பநிலை, ஈரப்பதன், அமுக்கம், கம்பைன் ஸ்பேஸ், மற்றது ஈரப்பதன், என்ன மோய்ஸ்டர், போட்ட வெப்பநிலையை கட்டுப்படுத்தணும். இது அதை இங்கிலீஷ் ஆங்கிலத்தில் சொல்லுங்க. ஏர் கண்டிஷனிங் இஸ் air conditioning is defined as the process of heating air so as to control combined space.